பாருங்க எப்படி மழை பெய்யுது. அதனால இன்னைக்கு வந்து நாங்க இன்னைக்கு புதுசா ஒரு கேம் இருக்க போறோம் பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஆமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மழை பெய்யுதுன்னு. இந்த மழையிலேயே விளையாடணும்னு எல்லாருக்கும் ஆசையா இருக்கும். ஆனா எனக்கும் தான் ஆசையா இருக்கு. ஆனா விளையாட கூடாது. நல்ல குளிருது ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கஷன் பண்ண போறோம். எந்த பிளேயரை வந்து உள்ள இறக்கலாம். டிஸ்கஷன் பண்ணலாம். Paper, scissor. Rock, paper, scissor. Yeah. Rock, paper, scissor. Come on. Let's do it. Rock, scissor, paper. Cut பண்ணேனா? Paper, scissor. பாருங்க வெளிய போய் நம்ம போட் விட போறோம் गाइस. போலாமா? பேப்பர் போட் ரெடி. பாத்தீங்களா இந்த பேப்பர் போட் ரெடி. போட் வாட்டர் போட் நல்லா பாரு. பேப்பர் போட் இப்படி பண்ணிக்கோங்க. அப்பதான் இது பேப்பர் போட். இங்க பாருங்க गाइस. முதல்ல நீங்க எப்பயாச்சும் மழை வந்து நின்றுச்சுனா வெளியில ஓடி போய் ரெயின் கோட்டை போட்டுட்டு இந்த கப்பலை மட்டும் விட்டு பாருங்க. செமையா இருக்கும். Starting first round. Rock. Wait, வஞ்சிரு. இல்ல கால் தூக்கி அடிச்சிடுவேன். சரி ஸ்டார்ட். Rock, paper, scissor. ஆமா. இது நீங்க மழைக்காலத்துல வெட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்க ஸ்வெட்டர் கூட போட்டுட்டு போலாம். உங்க பூட்ஸ் இருந்துச்சுனா கூட போட்டுட்டு போலாம் गाइस. ஆனா இந்த கப்பலை மட்டும் விட்டு பாருங்க. செமையா இருக்கும். இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. ஐயோ இந்த பையன் சொல்லலையாம்பா. திரும்பி சொல்லலாமா? லைக் 3 2 1 ஸ்டார்ட். லைக் பண்ணுங்க. பிடிச்சத லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.